சரி, குழந்தைகளுக்கு ஏன் அடிக்கடி சளி பிடிக்குது அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம பொதுவா பாத்தீங்கன்னா, கை குழந்தைங்கள்லாம் விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வெளியே எடுத்துட்டு போக மாட்டாங்க. அது இருட்டா இருக்குன்ற ஒரு காரணம் மட்டும் இல்ல. குளிரா இருக்கிற ஒரு காரணம் மட்டும் இல்ல. இந்த குழந்தைங்களுக்கு இப்பதான் அந்த நல்ல பாசிட்டிவ் எனர்ஜிஸ் பில்ட் ஆயிட்டு இருக்கும். சோ அப்ப அதுங்களுக்கு நிறைய வெளியில இருந்து ஒரு தாக்கம் இருக்கும். சோ அதனால தான் கை குழந்தைங்கள பார்த்தீங்கன்னா, வெளிய தூக்கிட்டு போமாட்டாங்க. 5 மணிக்கு மேல தூக்கிட்டு போமாட்டாங்க. காலையில தூக்கிட்டு போனாலும் கையில வேப்பில எடுத்துட்டு போவாங்க. அதே மாரி அவங்க தூக்கிட்டு போற அந்த மதருக்கு கூட நெறைய அந்த மாரிலாம் குடுத்தாங்க. நம்ம முன்னோர்கள் எப்பயுமே ஒரு காரணத்தோட தான் எல்லாமே செய்வாங்க. நம்மள சுத்தி நல்ல ஃபோர்ஸஸும் இருக்கும். நம்மள சுத்தி கெட்ட எனர்ஜிஸ் இருக்கு. சோ அதனால குழந்தைகள் நெறைய ஒரு அட்மாஸ்பியர்ல ஸ்கூலுக்கு டிராவல் பண்றதுனால, இல்ல மத்த வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுனால, நிச்சயமா நம்ம அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஒரு ஃபோர்ஸஸ் வந்து பாசிட்டிவ் எனர்ஜிஸ் இருக்காது.